ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நாளை விடியறதுக்குள்ளாகவே எதுக்காக இதை அவசரமாக கேட்க சொன்னேன் தெரியுமா? இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கை போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க போகிறேன். நாளைக்கு நீ நினச்சது நிச்சயமாக நடந்தே தீரும். இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படவே கூடாது. தோல்வி வந்தாலும், கவலை வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் இது எல்லாமே எனக்கான சோதனைன்னு ஏற்றுக்கிட்டு புத்துணர்ச்சியோட வாழ ஆரம்பிச்சிட்டீனா அதுக்கப்புறம் உன்னுடைய சோதனைகள் மூலமாகவே நீ வாழ்க்கையில் சாதிக்க முடியும். சோதனைகள் வந்தால் சோர்ந்து போகாமல் மன வலிமையோடு எதிர்கொள்ளணும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. இப்போதே உன்னுடைய வேலையிலும் வாழ்க்கையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றங்களை தரப்போகிறேன். நாளையிலிருந்து உனக்காக நான் வேலை செஞ்சு உன் வாழ்க்கையவே வெற்றிகரமாக மாற்ற போகிறேன். இனிமே நீ எதில் கை வச்சாலும் அது பொன்னாகவே உனக்கு மாறப்போகுது. உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நான் உன் வேதனைகளை குறைச்சி உன் வாழ்க்கையில் சிறப்பான நல்ல விஷயங்களை நடத்த போகிறேன். உன் கூட இருக்கிறவங்க உன்னை புரிஞ்சுக்காம ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களேன்னு அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கலாம். நீ செஞ்ச பேச்சு வார்த்தைகள் எதுவுமே சரியாக அமையவில்லை தானே. நீ பேசுனதை வேணா அவங்க புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனால் இப்போ நான் பேச போகிறத, நான் அவங்க வாழ்க்கையில் செய்ய போகிற விஷயங்களை அவங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வேலைகளை இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். அதைத்தான் இன்று இரவோடு இரவாக இருள் சூழ்ந்த நேரத்திலேயே நடத்தி நாளைக்கு விடியும் போது உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகிறேன். நீ எங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டியோ எல்லா ஊர்களுக்கும் உன் திட்டப்படியே பயணம் போயிட்டு வருவ. உன் வேதனைகளை மாற்றுறதுக்காக தானே இந்த சாயப்பா வேகமாக ஓடி வந்தேன். உன் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு உன்னால் முடியலைனாலும் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே நான் புரிய வைக்கிறேன். நீ எதையாவது யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அனைத்தையும் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்க பழகு. எல்லாமே நன்மைக்கே நடக்கும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். நீ எப்பவுமே சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த கவலையுமே வேண்டாமேன்னு செல்லமே. உன் பாவத்தை தொலைக்கணும்னா நீ சீரடிக்கு வரலாம், காசிக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் புண்ணியத்தை சேர்க்கணும்னா உன்னுடைய தாய் தந்தையர்களை உன் கூடவே வச்சு அவர்களுக்கு தேவையானதை செஞ்சாலே புண்ணியம் தானாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உன்னை அளவச்சு வேடிக்கை பார்க்குற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை அழகுபடுத்தி பார்க்குற ஒரே உறவு உன்னை பெற்றவங்க தான். அவங்க ஒருபோதும் உனக்கு எந்த வகையிலும் கெடுதலை யோசிக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. நீ எவ்வளவு முயற்சி செஞ்சும் மாற்ற முடியாத விஷயங்களை சரின்னு ஏற்றுக்கிட்டு கடந்து போவதற்கு பேர்தான் பக்குவம். இனிமேதான் உன் வாழ்க்கையில் நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போகிற. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த சாயப்பா நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போடும்படி நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி தரப்போகிறேன். விடியுங்கிற எண்ணத்தில் உறங்க போகிற நீ முடியுங்கிற எண்ணத்தோட நாளைக்கு எந்திரிச்சினா எல்லாத்தையுமே உன்னால் சாதிக்க முடியும். இன்று இரவு தூங்க போகும்போது நாளைய நாள் உனக்கான நல்ல நாளாக, உன் கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்குன்ற நம்பிக்கையோட தூங்கப்போ. நாளை என்பதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு நீ நிம்மதியாக தூங்கும்போது இத்தனை நாளாக நீ செஞ்ச நன்மைகளும் உதவிகளும் உனக்கான பலனை கொடுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் காயத்துக்கு மருந்தும் இத்தனை நாளாக நீ காத்திருந்ததற்கு ஏற்ற விருந்தும் இப்போது இந்த சாயப்பா உனக்கு கொடுக்க போகிறேன். செடியோ மரமோ வளரும்போது யாராவது வந்து நமக்கு தண்ணி ஊற்றுவாங்க, நம்ம பராமரிப்பாங்க நினச்சி வளர்றது கிடையாது. அந்த செடியை மண்ணுக்குள்ளே வேரூன்றி உள்ளிருந்து அதற்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிட்டு தண்ணியையும் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு வளருது. அதே போல தான் நீ யாரையும் எதிர்பார்க்காம உனக்கு தேவையானது எல்லாம் நீயே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு புத்துணர்ச்சியோட வேலை செய்யக்கூடிய ஆளாக எப்பவுமே இருக்கணுமென்னு சொல்லவே. இத்தனை நாளா நீ போராடிக்கிட்டே இருந்த ஓ வாழ்க்கையில் இப்போதே உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்ற போகிறேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே நீ நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் வாழ்க்கை
களைகட்ட போகுது என் செல்லவி. உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பது நானாக இருக்கும் பட்சத்துல நான் கொடுப்பதை தடுக்க யாராலுமே இங்க முடியாது. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சோ நினைச்சு கலங்கிக்கிட்டு இருக்க உனக்காகவே எல்லாத்தையும் தர்றதுக்கு தயாராக இந்த சாயப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எத்தனை முறை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில வீழ்ச்சியே வராது என் செல்லவி. யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் கவலைப்பட வேணாம். இந்த உலகத்துல விலை உயர்ந்த பொருட்களை தானே வாங்க முயலாம வேணாம்னு சொல்லுவாங்க. அப்படிதான் உன்னையும் வேணாம்னு ஒதுக்கி வைக்கிறவங்க கூடிய சீக்கிரமே நீ அற்புதமான விலை உயர்ந்த பொக்கிஷங்கிறத உணரும்படியான வேலைகளை இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ வருங்காலத்தை நினைச்சு கவலைப்படவே வேணாம். நீ வாழக்கூடிய இதே காலத்துல நானும் உன் கூட இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வருங்காலத்தை நிச்சயம் நல்ல முறையில் நான் உருவாக்கி தர்றேன். நீ இழந்ததையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீனா இருப்பதையும் இழந்து விடுவாய் என் செல்லமே. அதுக்கு பதிலாக இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிறத நினச்சி சந்தோஷமா இருந்தீனா இழந்ததை கூட மறுபடியும் உன்னால் பெற முடியும். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காம உன்னுடைய உழைப்பை கொடுத்து முன்னேற வேலை செய். நிச்சயமா வெற்றி உனக்கானதாக மாறும். தோல்வியே உன்னை நெருங்க பயந்து விலகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். விமர்சனங்களை உனக்குள்ள ஏத்திக்க வேணாம். வெற்றி உறுதியாகும் போது விமர்சனங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி போகும். வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது மனசுடைஞ்சு போயிடாம பொறுமையா என்னதான் நடக்குதுன்னு நீ பார்க்க பழகு. என்னுடைய பிள்ளையான உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை நீ எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வர தயாராக தான் நான் இருக்கேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாகவாவது வந்து உனக்கான உதவி நிச்சயமா செஞ்சிடுவேன். கவலையோடு இருக்கக்கூடிய உன் மனசுக்கு ஆறுதல் தர நான் தயாரா இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குற? உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுறதுக்கான வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதிர்மறையாக எதையுமே யோசிக்காம எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பினாலே போதும். உனக்காக நான் இருக்கேங்கிறது வெறும் வார்த்தை தான். ஆனால் அது உனக்கு எவ்வளோ பெருசுன்னு எனக்கு தெரியும். உனக்காக இந்த சாயப்பா நான் இருக்கேன்றத நீ மறக்கவே வேண்டாம். உனக்குள்ளேயே நான் குடி புகுந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டு பண்ணுவேன். உன் மன வேதனைகள் அனைத்தையும் மறைய செய்து நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி தரேன். நீ சங்கடப்படாதே என் செல்லவி. உனக்கு எப்போதும் துணையாக நான் இருப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் மனசு படுற பாட்டை புரிஞ்சுக்கிட்டு தான் நீ கேட்காமலேயே எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர்றதுக்காக இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னது போல இப்போது உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து தருவேன். எல்லாமே இனி தானாக உன்னை வந்து சேரும். நீயும் மனமகிழ்ச்சியோட எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில உனக்கான நன்மைகளை செய்வதற்காகவே இந்த சாயப்பா நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.